ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ஜிடெக் ப்ளே. இன்றைக்கி ஹாரர் கேம் விளையாட போகிறது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். வாங்க போகலாம். நான் 37 லெவல் முடிச்சு வச்சுருக்கிறேன் ஆல்ரெடி. பார்ப்போம். ஐயோ என்னடா, ஐயோ இங்கெல்லாம் இருக்கிறானுங்களே. ஐயோ வேணாம் வேணாம், ஃபஸ்ட்டு இங்கே வரவனை அடிக்குவோம். அவன் வரானா போட்டு தொல்றான். 2 பேர் கரெக்டாக வச்சுடா. இங்கே ஒருத்தர் இருக்கிறான். ஐயோ அவனை மட்டும் பின்னாடி இருந்தால் தாக்க முடியும். முன்னாடி இருந்து தாக்கணும்னு வைங்க. அதுக்கப்புறம் அவன் கிட்ட ஒரு ஷீல்டு இருக்குல்ல, அந்த ஷீல்டை வச்சு தடுத்துருவான். அந்த ரெட் கலரில் வரவனை மட்டும் இதையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். கலெக்ட் பண்ணால் டைமண்ட்ஸ் வரும். இது கிட்ஸுக்கு எவ்வளோ நேரம் தான் நம்மளும் பெரியவங்களுக்கே போட்டுட்ருப்போம். கொஞ்சம் கிட்ஸுக்கும் போடலான்னு தான் இப்படி வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது 1305 இது இருக்குது. 10,000 வந்துருச்சுன்னா இந்த ஓடுறான்ல அவனை தொட்டிங்கன்னா இங்கே வரும். அன்லாக் ரேண்டம்னு இருக்குல்ல, இந்த அன்லாக் ரேண்டமை தொடலாம். இந்த அன்லாக் ரேண்டம் தொட்டால் இது அப்படியே சுற்றி எதில் நிற்கிதோ அது நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு 500 டைமண்ட்ஸ் ஃப்ரீயாக வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். ப்ரைஸ் ரூம்னா கலெக்ட் கீஸு. இதில் கீஸெல்லாம் கலெக்ட் பண்ணணும். கீஸ் எடுத்து இல்லை இதெல்லாம் இத்தனை இருக்குல்ல, கீஸ் எடுத்தால் இதெல்லாம் வரும். அந்த ப்ரைஸ் பாக்ஸில் அவங்களே தருவாங்க. அதில் இதெல்லாம் எடுத்தோம்னா இதெல்லாம் வரும். என்னோடய ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இதோ இவன் ஃபஸ்ட்டு இருக்குல்ல, நிஞ்சா, அவன் என்னோடய ஃபேவரட். அதுக்கப்புறம் ப்ரைஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா எனக்கு இவனை பிடிக்கும். இதோ இவன் அடுத்து ரெகுலரில் பார்த்தீங்கன்னா எனக்கு இவன் இதோ இங்கே லாஸ்ட்டு ரெட் கலர் ஃபஸ்ட்டு ரோலியே லாஸ்ட். சரி வாங்க இன்னொன்று போடுவோம். இங்கே இருக்கிற ஐயோ ரெட் கலர் இருக்கிறானே சோல்ஜர். சரி இங்கே ஒழிஞ்சிக்கலாம். ரெட் கலர் சோல்ஜர் அந்த சைட் போனோன்னே நம்ம அடிச்சிருவோம். ஐயோ வரானே. இவனுக்கு ஹெல்த் பார்த்தீங்கன்னா 40 இருக்குது. இவனையும் சுட்டுருவோம். வரானுங்க 2 பேர். தமிழ் ஒருத்தன். ஐயோ இவன் ரெட்டா. ஐயோ பார்க்காம வந்துட்டேன். தமிழ் போடுறான். இன்னும் ஒரு கீ எடுத்தால் அந்த பாக்ஸில் ஓப்பன் பண்ணால் 2 கீஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஐயோ ஐயோமே. ஐயோ எத்தனை பேர்? 7ஆ? நான் கூட 10ன்னு நினச்சேன். 7ல் சப்பா மேட்ரு சால்ட் வாட்டர். எனக்கு கடைசியில் போய் மொக்க வாங்கிட்டேன்னா அவ்வளோதான். வரானில் இவனை போட்டுருவோம் ஃபஸ்ட்டு. ஐயோ எல்லாம் வரானுங்களே. ஐயோ இங்கே இருக்கிறானே. ஐயோ எல்லாம் வரானுங்களே. ஐயோ கூட்டு சேர்ந்துட்டானுங்களா. போடுறவனை எங்கடா ஓடுறான். சூப்பர். நான் ஒரு கீ கிடைக்கணும். ஒரு கீ இல்லை. 70 முடிச்சாச்சு. இன்னும் ஒரு கீ கிடைச்சா போதும். சரி பார்ப்போம். கலெக்ட் நடுவால் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நெட்டு போட்டால் வரும். நெட்டு போட்டால் ஒரு சில ஆட்ஸ் வரும்னு நான் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். ஆஹா போனஸ் லெவலுங்க. போனஸ் லெவல்னா யாருமே நம்மளை அடிக்க மாட்டானுங்க. தமிழ் சூப்பருங்க. எனக்கு இந்த கேம்லேயே பிடிச்சது இந்த போனஸ் லெவல். 300 டைமண்ட். ஆஹா சூப்பருங்க. போங்க இந்த ஒரு இதை மட்டும் லாஸ்ட்டாக முடிக்கிறோமா இல்லையா?
ஐயா கீங்க, கீ எடுத்துக்கலாம். இந்த கீ 3 எடுத்துட்டோமா? இப்போ கலர் கொடுத்துட்டா இந்த கீ 3 இருக்குது. இப்போ பெஸ்ட்டு ப்ரைஸுன்னு போட்டிருக்குறாங்கல்ல, இவன் எனக்கு வேணும். ஆஹா ஐயோ இல்லை, 100 டைமண்ட். ஐயோ கடவுளே கடவுளே, இவன் வந்துரு. ஐயோ போங்கடா. ஓகே, நோ தேங்க்ஸ். ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் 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 பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ்.